ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிவில் பேசிக்ஸ். நாம இந்த வீடியோவில் மழைக்காலங்களில் வீடு கட்டும்போது ஏற்படும் நிறைகுறைகள் என்ன, மழைக்காலங்களில் வீடு கட்டும்போது ஏற்படும் இடர்பாடுகள் வந்து வீடுகளை தவிர்ப்பது எப்படி, இந்த வீடியோ ஒரு விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பொதுவாக மழைக்காலங்கள்னு பார்த்தா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை. இந்த தென்மேற்கு பருவமழை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதாவது கேரளா மாநிலங்களை ஒட்டியுள்ள பகுதியிலான கன்னியாகுமரி, தேனி, திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதிக மழைப்பொழிவு வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் தருது. அது இன்னொன்று பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை. இந்த வடகிழக்கு பருவமழை பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களான தூத்துக்குடி, ராமநாதபுரம், காஞ்சிபுரம், கடலூர், சென்னை இந்த மாதிரி மாவட்டங்களில் வந்து அதிக மழைப்பொழிவு வந்து நம்மளுக்கு எப்பவுமே தந்துக்கிட்டு இருக்குது. இந்த மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதை அடைமழை காலங்கள் கூட சொல்லுவோம். மழைக்காலங்களில் வீடு கட்டும்போது ஏற்படும் குறைபாடுகள் என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து அந்த மழைக்காலங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது மணலோ இல்லை எம்சாண்டோ, நம்மளுக்கு தேவையான சிமெண்ட்டு, அதே மாதிரி ஜல்லி இதெல்லாம் கொண்டுட்டு வரக்கூடிய கால தாமதம் வந்து அதிகமாக ஏற்படும். ஸோ அதே மாதிரிக்கு அதை கொண்டு வரக்கூடிய இடர்பாடுகளும் வந்து அதிகமாக ஏற்படும். சாலை போக்குவரத்து சரியாக இல்லை, ஒரு மண் ரோடு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா வந்து சேரும் சகதியாக இருக்கிறனால வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளோ இல்லை இருக்கக்கூடிய பில்டிங் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வந்து நம்ம உடனடியாக வந்து நம்முடைய பொருள் எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ அதே மாதிரி எடுத்துகிட்டு வரக்கூடிய பொருட்கள், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம சிமெண்ட் எடுத்துகிட்டு வச்சுக்கலாம், அதை ப்ராப்பரான முறையில் ஸ்டோர் பண்ணக்கூடியதுமே வந்து நம்மளுக்கு கடினமானதாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு காங்கிரீட் போடுறோம், இல்லை வந்து கட்டு வேலை பண்ணுறோம், பூச்சி வேலை பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே வந்து உடனடியாக வந்து பாதிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து காங்கிரீட் போட்டுட்ருக்கீங்க, உடனே அந்த அன்றைக்கி வந்து மழை பெஞ்சிருது அப்படின்னா வந்து இந்த காங்கிரீட் போடக்கூடிய பகுதிகள், அதாவது காங்கிரீட் எல்லாமே வந்து மழையில் வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மழைக்காலங்களில் நம்ம வீடு கட்டும்போது ஏற்படும் நிறைகள் என்னென்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு க்யூரிங் பண்ணது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். அதாவது க்யூரிங் பண்ணக்கூட தேவையில்லை சில டைமில். காரணம் பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக நம்ம க்யூரிங்கை வந்து ஒரு பைப் மூலிமா வந்து பண்ணுவோம். ஸோ இதே வந்து மழைக்காலங்களில் வந்து அதிக மழைப்பொழிவு இருக்கிறனால வந்து சுவர்கள் மற்றும் காங்கிரீட் பகுதியில் எல்லாமே வந்து நல்லா நனையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக தமிழகத்தில் வீடு கட்டணும்னு நினைக்கும் போது இந்த 8 மாதங்களில் தான் வந்து வீடு கட்டுவாங்க. இந்த 8 மாதங்களில் தான் நம்ம வாஸ்து நாட்கள்னு சொல்லுவோம். ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். தை 12, மாசி 22, சித்திரை 10, வைகாசி 21, ஆடி 11, ஆவணி 6, ஐப்பசி 11, கார்த்திகை 8. ஸோ இந்த தினங்களில் தான் நம்ம வாஸ்து நாட்கள்னு சொல்லுவோம். இந்த வாஸ்து நாட்களில் வரக்கூடிய நாட்களில் நம்ம வீட்டுக்கு கால் போடுவோம், அதாவது பாலக்கால் பூஜைன்னு சொல்லுவோம். ஸோ அதை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது போக வந்து சில பேர் பார்த்திங்கன்னா கரி நாட்கள் வராதில்ல, நல்ல நாட்களில் பார்த்து வந்து வீடு பூஜையை வந்து ஆரம்பிப்பாங்க. அதாவது பாலக்கால் போட்டு வந்து வீட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த வாஸ்து நாட்கள் எல்லாமே வந்து தமிழ் தேதி தான். ஆங்கில தேதியை பொறுத்து நம்மளுக்கு ஒவ்வொரு வருடம் வந்து மாறக்கூடியதாக இருக்கும். அடுத்து நம்ம எந்த மாதத்தில் வந்து கால் போட்டால், அதாவது பாலக்கால் பூஜை போட்டோம்னா வந்து மழை காலத்தில் ஏற்படும் இடர்பாடு தவிர்க்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம 2 ஃப்ளோர் கட்டுறோம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எந்த மாதம் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வந்து கால் போடுறது சிறப்பாக அமையும். இந்த வைகாசி மாதங்கிறது பார்த்திங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மாதங்களில் வரும். இந்த மாதத்தில் நம்ம கட்டு வேலை, அதாவது செங்கல் கட்டு எல்லாமே முடிச்சுட்டு ஸோ சென்ட்ரிங் வேலை, காங்கிரீட் வேலையெல்லாம் முடிச்சிடும். இந்த 4 மாதத்தில் வந்து நம்முடைய சென்ட்ரிங் வேலை, அதே மாதிரி காங்கிரீட் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா அடுத்து மழைக்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உள்பூச்சி வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஸோ மழைக்காலங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெளிப்பூச்சி ஆரம்பிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா 2 ஃப்ளோர் உள்ள வீடுகளுக்கு வந்து சிறந்த மாதம்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆவணி மாதம். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃப்ளோர் வீடு கட்டுறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் ஆவணி மாதத்தை செலக்ட் பண்ணுறது சிறப்பாக. இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் கால் போட்டிங்கன்னா வந்து மழைக்காலங்கள் வரும்போது நம்ம ஓரளவுக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளிப்பூச்சி வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி 2 மாதத்தை வந்து நம்ம குறிப்பாக எடுத்து கட்டினோம்னா ஓரளவு மழைக்காலங்களில் ஏற்படும் இடர்பாடுகள் வந்து வீடுகளை தவிர்க்கலாம். ஸோ அதே மாதிரி வாஸ்து இருக்கக்கூடிய நாட்களை வந்து செலக்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த நினைக்கிறேன். இது போன்ற வீடியோகள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனல் நினைவுங்கள். தேங்க்யூ.